ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எங்கள் சித்தி வீட்டில் அவரை செடி நட்டு வச்சுருக்காங்க. இதை பாருங்கள், அவரை கொடி மேலே போயிட்டு அவரை பிஞ்சு வச்சுருக்கு. இன்னும் கொஞ்சம் நாள் அறுவடை பண்ணிடலாம், வளர்ந்துடும். இப்போ நான் எதுக்கு இங்கே வந்திருக்கேன்னா, இங்கே பாருங்கள், செம்பருத்தி பூ எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இந்த முருங்கை மரத்தை காலையில் தான் பார்த்தேன். அப்படியே சூப்பராக அப்படியே தளிராக இருந்ததா. சரி, நாம் படிச்சுட்டு போயிட்டு பொரியல் பண்ணிவிடுவோம். முருங்கைக்கீரை பொரியலாக இருந்தாலும் சரி, இல்லாட்டா எனக்கு சாம்பார் இருந்தாலும் சரி ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி தளிராக இருக்கிற முருங்கைக்கீரையை நான் விடவே மாட்டேன். அதுக்கு தான் ஒடிச்சு பொரியல் பண்ணலாம் வாங்க. இது நம்ம அப்படியே கிளையை இப்படி ஒடிச்சிடக்கூடாது. சைடில் இருக்க இந்த இணுக்கு இருக்கு இல்லைங்களா, இதை மட்டும் அப்படியே எடுத்துக்கலாம்.